ஹே கைஸ், ஹலோ மக்களே, வணக்கம் வந்து நமஸ்காரம். இன்றைக்கி ஒரு அடிப்பொலியான ஒரு சாம்பார் தான் பார்க்க போகிறேன். அதாவது பருப்பு இல்லாத சாம்பார். இதில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி என்றைக்குமே போடாதது இன்னி வரலும் நான் இந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் இதில் ஆடே பண்ணதில்லை. அதையும் நான் போட்டிருக்கேன். இதோட லாங் வீடியோ வரும். நல்லா சுட சுட தோசை, இட்லி தோசை வச்சுட்டு இந்த சாம்பார் ஒரு 2 கரண்டி விட்டுண்டு அதில் ஒரு முட்டை, ஒரு ஸ்பூன் நெய் விட்டுண்டு சாப்பிட்டேன்னா குழந்தைகளுக்கு ஊட்டினேலோ, குழந்தைகளை சாப்பிட சொன்னாலோ ஒரு 2-3 எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக போகும்ப்பா. அடிப்பொலியாக இருந்தது சாம்பார். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லாங் வீடியோ இது வந்து கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணுங்க. இது கொஞ்சம் வந்து தண்ணியாகவும் இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. சூப்பரான அடிப்பொலியான சாம்பார். இது வந்து நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து தொட்டுக்கலாம். ஸோ போஜனம் சேனலுக்கு